ஏன்டா நாங்களாம் அந்த காலத்துல ஒரு பொண்ணுகிட்ட பேசுறதுக்கே நாங்களாம் பயப்படுவோம். நீ என்ன எங்கிட்டே வந்து லவ் பண்றேன்னு சொல்றியா? இரு இப்போ இந்த லவ்க்கு ஒரு முடிவு கட்டுறேன். பா ட்ரூ லவ் பா, கலாய்க்காதப்பா. ட்ரூ லவ். இதுப்பா இப்படி கேளமா சிரிக்கிற? போக போக புரியும். போக புரியுமா? ஏதோ ஒரு பஞ்ச் சொல்லி இந்தியா, அதை திருப்பி சொல்லு. அது ஒண்ணு இல்லையா? இல்ல பரவாயில்ல சொல்லு. அது நாலா மச்சி அக்கில் வச்சு